ஸ்டார்ட். ராக்கர் தான் இருக்கத்துல ஆர்சிக்கா மேலே காட்டுங்க, பேரை காட்டுங்க. ஆர்சி, இது ஆர்சி அதுதான் இருக்குது. மழை வேறும் இந்த கார். இந்த கலர் பிளாக் கலர் வாங்கியிருப்பேன், நான் விட்டேன். இந்த கலர் தான் நல்லா இருந்தது. ஆன் பண்ணணும், அது அங்கே கீழே ஆன் பண்ணணும். ஒயர் சார்ஜர் இது வந்து ஸ்மோக் டியூப் எடுங்க. ஃபஸ்ட்டு டியூப் நீ மூஞ்ச காட்டினா மூஞ்சி நீ ஆர்சி கீழே பட்டன், கீழே அந்த கீழே ரேஸ் கார். தெரியுமா? தெரியாது. ஒரே சொட்டு ஊற்றுங்க, ஃபுல்லாக இருக்கக்கூடாது. ஆஃப்லேயே வச்சிருக்கேன். அதிகமாக போட மாட்டேன். சின்ன வயசுல இருந்து என்னோட ட்ரீம், என்னோட ஃபியூச்சர், அவள் தான் ஆன்ல தான் இருக்கு. நடுவில் ஆன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. பார்த்தீங்களா, போக போகலாம். இப்போ ஆன் பண்ணுங்க. மேலே அங்கே ஆன் பண்ணுங்க. இந்த சைடு கண்ட்ரோலு. பார்த்தீங்களா எவ்வளோ ஆயிடுச்சா? 1 hour ஓட்டிலாம் பையன். கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த சைடும் கண்ட்ரோல் தான். அது வந்து லெஃப்ட் ரைட்டு அதெல்லாம் எடுத்துக்கலாம். முன்னாடி போனால் பின்னாடி, முன்னாடி வரணும் பின்னாடி. அதை எடுக்கணும். போய் இடிங்க. அம்மா இடியாச்சிச்சு. டேய் என்னத்துக்கு இடிக்கிற? ஐயோ, முன்னாடி வாங்க. ஸ்டாப் இட் கார். காற்று அவ்வளோ செம்மையாக வரும். தண்ணி தான் வரும் அதில். எங்கே போய் வாங்கினேன்னா எங்கள் பயோவில் அதை இடிங்க. இச்சி தள்ளிட்டா இல்லையே முன்னாடி போடு. ஓய் ஓய் முன்னாடி விடுங்க. இந்த சைடு கண்ட்ரோல் பண்ணுங்க. லெஃப்ட் ரைட்டுன்னு அதை அம்மிக்கிட்டு அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ பின்னாடி எடுங்க. அது இந்த சைடில் அமுக்கு. இப்போ முன்னாடி வேணும். அவ்வளோதான். லெஃப்ட்டு பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி போங்க. இப்போ அமுக்குங்க. இப்போ அந்த சைடு அமுக்குங்க. அப்படியே அதையும் அமுக்கினே இப்போ அமுக்குங்க. இந்த மாதிரி தான் கண்ட்ரோலு. பின்னாடி லெஃப்டா அப்படி தான். வாங்க முன்னாடி வாங்க. முன்னாடி போகிறேன். ரிமோட்டை தலையில் போட்டுருந்தேன்.